வணக்கம் and welcome to Adda247 தமிழ் மக்களே, நான் உங்கள் சஞ்சு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் இன் இந்தியா, அதாவது இந்தியாவில் எந்தெந்த நீர்வீழ்ச்சிகள் இருக்கு, எந்தெந்த மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். யாருக்காவது தண்ணியில் கண்டமா இருந்தா தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ வாட்டர் ஃபால்ஸ் இன் இந்தியா டெய்லி ஸ்ட்ராட்டஜிக்கே டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இதை பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போக முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல போறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன அப்படின்னா, ஸோ யாராவது கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேருக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வந்து நிறைய பேர் கண்டிப்பா பாக்குறவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. டிஎன்பிஎஸ்சியா இருக்கலாம், இல்ல எஸ்எஸ்சியா இருக்கலாம், பேங்கிங்கா இருக்கலாம், ரயில்வேயா இருக்கலாம், இல்ல வந்து எஸ்ஐ பிசி ஃபாரஸ்ட் இந்த மாதிரி எந்த இதுக்காக படிச்சுட்டு இருக்கலாம். எல்லாத்துக்கும் தனித்தனியா நம்ம ஒரு கோர்ஸ் சேர்ந்து படிப்போம். டிஎன்பிசினா டிஎன்பிசி, எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி, பேங்கிங்னா பேங்கிங். ஆனா இது எல்லாமே சேர்த்து எல்லா எக்ஸாம் தமிழ்நாடு நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமும் சேர்த்து, நான் சொன்ன எல்லா எக்ஸாமும் சேர்த்து ஒரு கோர்ஸ்ல இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு மெகா பேக். இதுல வந்து நமக்கு டிஎன்பிசி, பேங்கிங், எஸ்எஸ்சி, ரயில்வே எல்லா எக்ஸாமுக்கான கோர்சஸும் இருக்கு இந்த தமிழ்நாடு மெகா பேக்ல. இதுல வேற என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு லைவ் கிளாஸஸ் இருக்கும். ஓகேவா? டெய்லியுமே லைவா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல உங்களுக்கு ஃபேக்கல்டிஸ் வந்து கிளாஸ் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட் கிளியரிங் செஷன். டவுட்டை வந்து நீங்க டைப் பண்ணி இது பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து டவுட் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வேற என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, லைவ் கிளாஸ் பார்க்க முடியலன்னா ரெக்கார்டடா பாத்துக்கலாம். டெஸ்ட் சீரிஸ். ஸோ டெஸ்ட் சீரிஸ் ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம டெஸ்ட் நிறைய போட்டு பார்க்கணும். அதற்காக உங்களுக்கு 2719 டெஸ்ட் சீரிஸ் வச்சிருக்காங்க இந்த தமிழ்நாடு மெகா பேக்ல மட்டுமே. அது மட்டும் இல்லாம ஸ்டடி மெட்டீரியல் படிக்க ஸ்டடி மெட்டீரியல் வந்து இ புக் ஆட்டு 310 இ புக் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்த்து எவ்வளவு பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 4491 மட்டுமே. ஸோ இது வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கீழே ஸோ வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் லிங்க் இருக்கும், டு பை தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். ஸோ இந்த பேஜ் ஓபன் ஆகும்போது பை நவுன்னு இருக்குல்ல, பை நவ் கிளிக் பண்ணிடாதீங்க. கீழே வியூ ஆஃபர்ஸ்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? அந்த வியூ ஆஃபர்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல என்ன பண்ணும் அப்படின்னா, இங்க என்டர் கூப்பன் கோட் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? கூப்பன் கோட் என்ட்ரி. இதுல வந்து Y859 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை நீங்க என்டர் பண்ணீங்கன்னா 5411 இருக்குது. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 1000 ரூபீஸ் கம்மியாகி 4491 உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து 1+1 இயர் 2 இயர்ஸ் வேலிடிட்டிக்கானது. ஓகே? ஸோ 2 வருஷம் வந்து நீங்க படிச்சுக்கலாம். 4491. ஸோ இந்த கூப்பன் கோட் போட்டா மட்டுமே, இந்த கூப்பன் கோட் போட்டா மட்டுமே தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்படி கிடைக்கும். Y859 மறந்துடாதீங்க. அப்ளை கொடுத்து கண்டினியூ கொடுத்து நீங்க வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து 2 வருஷம் வேண்டாம், 1 வருஷத்துக்கு போதும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 வருஷமும் அதே மாதிரி தான். நீங்க அந்த மந்த்தை மட்டும் அங்க மாத்தி வந்து இது பண்ணிட்டு Y859 போட்டீங்க அப்படின்னா இதுல 3417 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேவா? கண்டிப்பா நீங்க வேற ஏதாவது இன்ஸ்டியூட்ல படிச்சுட்டு இருக்கலாம். ஸோ பட் எல்லாருக்குமே வந்து இந்த தமிழ்நாடு மெகா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு வாட்டி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் மக்களே. ஸோ இப்போ நம்ம வந்து கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ தமிழ்நாட்டுல நிறைய அருவிகள் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல நம்ம வந்து குறிப்பிட்டு வந்து எந்த மாவட்டம்லாம் கேட்க மாட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல எல்லாம். ஓகேவா? ஸோ தலையார் வாட்டர் ஃபால்ஸ், கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ், இது வந்து நீல்கிரிஸ், ஒகேனக்கல், நமக்கு தர்மபுரி, ஸோ மங்கி வாட்டர் ஃபால், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு தமிழ்நாடு. இதெல்லாம் டைரக்டா ஆன்சர் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேத்ரின் மங்கி எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா வேற ஏதாவது ஊருன்னு நினைச்சிடாங்க. கேத்ரின் மங்கி எல்லாம் எங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஓகே? மங்கி ஃபால்ஸ்லாம் தமிழ்நாடுலாம் இருக்கு. ஸோ தமிழ்நாடு ஸோ எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நமக்கு தமிழ்நாடுன்னு தெரிஞ்சா போதும். ஓகேவா? அடுத்த போயிடலாம். நெக்ஸ்ட் கேரளா. ஸோ கேரளா நமக்கு தெரிஞ்ச ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று என்ன அப்படின்னா அத்திரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். எல்லாருமே தெரிஞ்சவங்க, ஏன்னா ரொம்ப ஃபேமஸ். அதுவும் இருக்கு. அது கூட நிறைய இருக்கு. அத்திரப்பள்ளி மாதிரி அடையான் பாரா, சோச்சிப்பாரா. ஓகேவா? சோச்சிப்பாறை அப்படின்னா பாறை. ஓகேவா? பாறையை தான் வந்து பாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடையான் பாரா, சூச்சிப்பாரா, அப்புறம் மீன்முட்டி. ஸோ மீன்முட்டி வாட்டர் ஃபால், சார்பா வாட்டர் ஃபால். ஓகேவா? இந்த 5 வாட்டர் ஃபால் நமக்கு எங்க இருக்கு அப்படின்னா கேரளால. இப்போ கேரளால வந்து ஆத்திரப்பள்ளி, இந்த பாறை வச்சு வரக்கூடியது. ஓகே? விவேகானந்தர் பாறை எல்லாம் இருக்குல்ல, அது இது வேற பாறை, அதான் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த பாரா, மீன்முட்டி, அப்புறம் சார்பா, இது எல்லாமே நமக்கு கேரளா. ஸோ கர்நாடகாவில் நமக்கு நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அதனால கர்நாடகால இருந்து பொதுவா நிறைய கேள்விகள் நமக்கு கேட்பாங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா டாக் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது அடிக்கடி கேட்கக்கூடியது. பர்கானா, நியூசமுத்ரா, மகோட், குஞ்சிக்கல். இந்த குஞ்சிக்கல் வாட்டர் ஃபாலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இந்தியாவிலே வந்து ஹையஸ்ட் வாட்டர் ஃபால். இந்தியாவிலே வந்து ஹையஸ்ட் வாட்டர் ஃபால் இன் இந்தியா எது அப்படின்னு கேட்டா குஞ்சிக்கல் வாட்டர் ஃபால். இந்த குஞ்சிக்கல் வாட்டர் ஃபால் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இது கர்நாடகால இருக்கு. இந்தியாவுடைய ஹையஸ்ட் வாட்டர் ஃபால் எங்க அப்படின்னா குஞ்சிக்கல். எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகால இருக்கு. நெக்ஸ்ட் கெபி, ஹல்கட்டி, கெப்பா, கூசெல்லி. ஓகேவா? ஸோ பேர்லாம் வந்து கஷ்டமா இருக்கும். மோஸ்ட்லி வந்து
இந்த கே வச்சு வரக்கூடிய எல்லாம் கே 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 இந்த கே எல்லாமே நமக்கு கர்நாடகாவா தான் இருக்கும். ஓகேவா? சரி, நமக்கு வந்து வேற நிறைய பார்ப்போம். ரொம்ப கே வராது. ஓகேவா? ஸோ நமக்கு கொல்கட்டி, கெப்பா, கூசல்லி, அப்புறம் வந்து குஞ்சிக்கல். ஓகேவா? குஞ்சிக்கல் சொன்னோடனே லைட்டாக மலையாள வட மாதிரி இருக்கும். ஸோ மலையாளம்லாம் கிடையாது. மலையாளம் என்னன்னு பார்த்துட்டோம். அத்திரப்பள்ளி பார்த்தோம், 2 பாறை பார்த்தோம், சர்ப்பா பார்த்தோம், மீன்முட்டி பார்த்தோம். அவ்வளோதான். அதை தவிர நமக்கு வந்து அங்கே கேரளாலேருந்து வேற கேள்வி கேட்டது இல்லை, கேட்கவும் போறது இல்லை. ஓகேவா? அடுத்து ஜாகு, பர்கானா, சிவசமுத்ரா இங்கே. அடுத்த போயிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் வந்து சைச்சை. மத்திய பிரதேஷ்லாம் அவ்வளோ பெரிய டேம்லாம் இருக்காது. ஸோ சைச்சை. ஓகேவா? சைச்சை, சைச்சை, கியோட்டி, ராஜாத் பிரபாத். ஓகேவா? ஸோ இந்த 3 வாட்டர் ஃபாலும் எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு மத்திய பிரதேசில் இருக்குது. ஸ்ட்ராட்டஜிக்கு அப்படிங்கிறது நமக்கு சில இடத்துல ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம், சில இடத்துல மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்டாக பார்த்துருந்தா ஸோ ஷார்ட்கட்டை படிக்கிறதுக்கு தனியாக ஒரு கிளாஸ் போடணும் அப்புறம் நமக்கு. ஓகேவா? என்ன அப்படின்னா சச்சாய் வாட்டர் ஃபால், கியோட்டி, ராஜாத் பிரபாத். ஓகேவா? ஸோ இன்னுமே அங்கே வந்து ராஜவம்சம், இந்த ராஜவம்ச முறைகள்லாம் இன்னுமே நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு மத்திய பிரதேசில் இருக்குது. ஓகேவா? இந்த மினிஸ்டர் கூட இருக்காரு, என்ன அப்படின்னா ஜோதிராதித்ய சிந்தியா. அவர்லாம் வந்து ராஜபரம்பரையில் உள்ளவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன அப்படின்னா இந்த மாதிரி அந்த வம்சாவளி. ஸோ இந்த மாதிரி ராஜாத் பிரபாத், ஸோ கியோட்டி, சச்சாய். ஓகேவா? ஸோ சச்சாய் இதெல்லாம் வந்து நமக்கு மத்திய பிரதேஷ். அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ். ஸோ அருணாச்சல் பிரதேஷ்னு சொன்னாலும் நமக்கு பேர் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது வாயில் நுழையாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நார்த் ஈஸ்ட் அவங்க மொழிலாம் அப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ நுரானங். ஸோ நுரானங் வாட்டர் ஃபால் எங்கே இருக்குது? இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. நுரானங் வாட்டர் ஃபால் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து கொஸ்டின் கஷ்டமாக கேட்கணும், இல்லை நம்ம ஆன்சர் பண்ண முடியாமல் கேட்கணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச பாஷையாகவே இல்லாமல் நார்த் ஈஸ்ட் அந்த மாதிரி போயிடுவாங்க. ஏன்னா நார்த் ஈஸ்ட் வந்து நமக்கும் சரி, அங்கே நார்த்தில் உள்ளவங்களுக்கும் சரி, நார்த் ஈஸ்ட் பற்றி அந்த இதெல்லாம் ரொம்ப வந்து பரிச்சயமாக இருக்க மாட்டாங்க. ஓகேவா? அப்போ நுரானங் வாட்டர் ஃபால் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகேவா? அடுத்த கேள்வி போயிடலாம். நெக்ஸ்ட் வந்து கோவா. ஸோ கோவா தூத் சாகர் வாட்டர் ஃபால். வாழ்க்கையில மக்களே கண்டிப்பா என்ன வேணா கண்டிப்பா கோவால போய் பார்ட்டி பண்றீங்களோ இல்லையா, இந்த தூத் சாகர் வாட்டர் ஃபாலை கண்டிப்பா பாத்துருங்க. என்ன அப்படின்னா நீங்க சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துல பாத்துருக்கலாம். இது லைவா வந்து என்ன அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா இந்த கோவால இருந்து தமிழ்நாடு ட்ரெயின்ல வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அப்படின்னா மேல ட்ரெயின்குள்ள தண்ணி விழும், செம்மையா இருக்கும். தூத் சாகர் வாட்டர் ஃபால். ஸோ தூத் சாகர் வாட்டர் ஃபால் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா கோவால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஆன்சர் போட்டுருங்க. அடுத்த கேள்வி ஆந்திர பிரதேஷ். தலக்கோனா வாட்டர் ஃபாலும் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ இந்த தலக்கோனா வாட்டர் ஃபால் எங்க இருக்கு அப்படின்னா ஏழுகுண்டலவாடா, வெங்கட்ரமணா, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லக்கூடிய திருப்பதி இருக்குல்ல, திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் திருப்பதியில் இருக்கக்கூடியதுதான் இந்த தலக்கோனா வாட்டர் ஃபால். திருப்பதி. ஓகேவா? திருப்பதியில் இருக்கிறது தான் நமக்கு ஆந்திர பிரதேஷ். ஸோ தலக்கோனா வாட்டர் ஃபால் நமக்கு அங்கே தான் இருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேகாலயா. ஆல்ரெடி சொன்னேன். ஸோ நுரானங் அப்படின்னு பார்த்தா அருணாச்சல். அதுக்கடுத்து வந்து நோகாலிக்கை, ஸோ நோட்டியாங், ஸோ கிண்ட்ரம், பிஷப், பீடன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. அப்புறம் பிஷப் வாட்டர் ஃபாலும் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட். மற்றபடி எல்லாமே வந்து கேட்டா நம்ம எழுதணும். கேட்டா எழுதுற அளவுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஓகேவா? ஸோ நோகாலிக்கை, ஸோ நாசிங் தியாங், அதுக்கடுத்தது கிண்ட்ரம், பிஷப், பீடன். ஸோ பிஷப் 2 பி, பிஷப் பீடன்லாம் நம்ம இங்கே தான் வருது. கேலாம் எங்கே பார்த்தோம் நம்ம கர்நாடகா. ஸோ பிஷப் பீடன். ஸோ வந்து ஜோ பைடன் மாதிரி இது பிஷப் பைடன் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு மேகாலயாவில் இருக்குது. நம்ம மேகாலயாவில் கூட நமக்கு இந்த பாக்ஸிங் போட்டிலாம் நடக்கும். நேஷனல் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸில் படிச்சிருப்போம். ஸோ யாரெல்லாம் இப்போ இந்த வீடியோ புதுசாக பார்க்க வரீங்களோ டெய்லி காலையில் 7 மணிக்கு என்னுடைய கரண்ட் அஃபேர்ஸ் செஷனும் மறக்காமல் பார்க்குவாங்க. எல்லாமே நம்ம வந்து ரிவைஸ் பண்ணுவோம். டெய்லி உள்ள கரண்ட் அஃபேர்ஸை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ பிஷப்பும் பீடன் நமக்கு எங்கே இருக்காங்க அப்படின்னா மேகாலயாவில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசால பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையவே இருக்கு. என்ன அப்படின்னா அம்மா குண்டா வாட்டர் ஃபால். இது நமக்கு அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்வி. அதுக்கடுத்து மான்கடா டியான், லூலுங் வாட்டர் ஃபால், கந்ததார் வாட்டர் ஃபால், பரேஹி பாணி, ஜோரண்டா, தூதுமா. ஓகேவா? தூத் சாகர் அப்படிங்கிறது நமக்கு எங்க உள்ளது அப்படின்னா நமக்கு கோவா. அதே தூதுமா அப்படின்னு சொன்னா அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஊதுமானி. நைட்டெல்லாம் வந்து நம்ம வந்து எதுவுமே எந்த தப்புமே பண்ணாமல் வண்டியில் போனால் கூட போலீஸ்காரங்களாம் நிறுத்தி என்ன சொல்றாரு ஊதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தூதுமா அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா ஒடிசா. ஓகேவா? ஸோ யாராவது குடிச்சிருந்தாங்கன்னா ஓடிடுவாங்க. ஓகேவா? ஊதுமான்னு சொன்னால் ஓடிடுவாங்க. ஸோ ஒடிசா. ஸோ தூதுமா ஒடிசா. தூதுமா வாட்டர் ஃபால்ஸ், அம்மா குண்டா ரொம்ப முக்கியம். ஸோ மன்கடா டியானும் நமக்கு ரொம்ப முக்கியம். மற்ற எல்லாமே இது வரைக்கும் பெரிய அளவு கேட்டதில்லை. ஸோ கேட்டால் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதாவது ஏன்னா நமக்கு எல்லாமே நம்ம வந்து மெமரைஸ் பண்ண முடியாது. சில இதை நம்ம படிச்சுக்கணும், சில இதை அப்படியே ரீட் விட்டுக்கணும். அங்கே போய் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். ஓகேவா? அப்போ இங்கே அம்மா குண்டா, மன்கடா டியான், அப்புறம் வந்து தூதுமா, மற்றபடி லூலுங், கந்ததார் வாட்டர் ஃபால், பரேஹி பாணி, அப்புறம் ஜோரண்டா, லூலுமால்லாம் நமக்கு நிறைய வரப்போகுது இங்கே அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அடுத்த பார்த்துடலாம். ஸோ
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அஸ்ஸாம். ஸோ அஸ்ஸாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கத்திலாங்ஸோ வாட்டர் ஃபால். ஓகேவா? ஸோ நம்ம வந்து கத்திலாங், ஸோ வந்து கத்திலாங், ஸோ நம்ம நுருனாங்கு, ஸோ நம்ம மெகாலயால பார்த்த பிஷப்பு, பீடனு, அப்புறம் வந்து அந்த நோகாலிக்கை. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து எங்க அப்படின்னா நார்த் ஈஸ்ட். நார்த் ஈஸ்ட் எல்லாமே நமக்கு கொஞ்சம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கத்திலாங்ஸோ, கத்திலாங்ஸோ. ஓகேவா? கத்தீஜா. ஸோ கத்தீஜா நம்ம ஆல்ரெடி காத்து வாக்குல 2 காதல்ல கத்தீஜா பார்த்துருப்போம். ஸோ இந்த கத்தீஜா வந்து அஸ்ஸாம். ஓகேவா? ஸோ கத்திலாங்ஸோ வந்து என்ன அப்படின்னா அஸ்ஸாம். இல்ல அஸ்ஸாம்ல உள்ளவங்க நிறைய கத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னு நமக்கு என்ன ஷார்ட்கட் வந்து வழங்குதோ அந்த ஷார்ட்கட்டை வச்சு நம்ம படிச்சுக்க வேண்டியதான். எப்படியோ நமக்கு மார்க் வந்தா முக்கியம். அஸ்ஸாம்ல உள்ளவங்க கத்தி வச்சிருப்பாங்களோ இல்ல அஸ்ஸாம்ல கத்திஜா இருப்பாங்களோ எதுவா இருந்தாலும் சரி, நம்ம கத்திலாங்ஸோ அப்படின்னு வந்தாலே நமக்கு அஸ்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சரை போட்டுருணும். அடுத்த கேள்வி, சத்தீஸ்கர் சித்ரகூட். ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இது எல்லாமே ஜியோகிராஃபில நீங்க படிச்சிருப்பீங்க. அப்போ சத்தீஸ்கர்னா சித்ரகூட் ஆல்ரெடி சிசி அப்படிங்கிற அந்த இதுவே மேட்ச் ஆகுது. ஸோ சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய நமக்கு சித்ரகூட் வாட்டர் ஃபால் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல பழனி வாட்டர் ஃபால், புட்லா வாட்டர் ஃபால். பழனி வாட்டர் ஃபால்னு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு தமிழ்நாடுன்னு எழுதிடாதீங்க. அதே மாதிரி கேத்தரின் மங்கி ஃபால்ஸ் கேட்டா இது நம்ம ஊர்ல எங்க இருக்கு, இதெல்லாம் வந்து நார்த்ல எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடாதீங்க. பழனி அப்படிங்கிற பழனி நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அது ஹிமாச்சல் பிரதேசத்துல இருக்கு. கேத்தரின் மங்கி நீர்வீழ்ச்சிலாம் எங்க இருக்குன்னா அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ புன்லா வாட்டர் ஃபால், பழனி வாட்டர் ஃபால் எங்க இருக்கு அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. ஓகேவா? டன். ஸோ அடுத்த போயிடலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்ட். ஸோ ஜார்க்கண்ட்ல வந்து லோத் வாட்டர் ஃபால். ஜார்க்கண்ட்ல இந்த மாதிரி ஒன்னு நான் சொல்றதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி வந்து கேட்கறது. ஓகேவா? ஸோ லோத் வாட்டர் ஃபால் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு ஜார்க்கண்ட்ல இருக்கிறதா நம்ம என்னன்னு சொல்லுவோம் லோத் வாட்டர் ஃபால். லோத் வாட்டர் ஃபால் எங்க இருக்குன்னா நமக்கு ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடியது. அடுத்த கேள்வி போயிடலாம். மிசோரம்ல வந்து மன்டுவாங் வாட்டர் ஃபால். மிசோரம்ல வந்து நம்ம இப்போ ரீசெண்டா எலெக்ஷன் நடந்து சீஃப் மினிஸ்டரா யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அதாவது லால்டு ஹோமா அப்படிங்கிறவர் தான் மிசோரத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஸோ அந்த மிசோரத்துல என்ன இருக்கு அப்படின்னா வான்டுவாங் வாட்டர் ஃபால். வான்டுவாங் நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு மிசோரம்ல இருக்கு. ஓகேவா? அடுத்த போயிடலாம். நெக்ஸ்ட் வந்து உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ்ல வந்து தேவத்ரி வாட்டர் ஃபால் வாரணாசி பக்கத்துல இருக்கு. ஸோ தேவத்ரி வாட்டர் ஃபால்ஸ் எங்க அப்படின்னா யூபி உத்தரப்பிரதேஷ்ல இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கானா. ஸோ தெலுங்கானாலையும் இப்போ வந்து எலெக்ஷன் நடந்து ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து முதலமைச்சரா பதவி ஏற்றாரு. ஸோ பதவி ஏற்ற நம்ம இன்னைக்கு காலையில கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா பெண்களுக்கு வந்து கட்டணம் இல்லாம வந்து பேருந்துல பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற திட்டம். ஸோ அது அந்த ஊர்ல உள்ளதுதான் குண்டலா வாட்டர் ஃபால். ஓகேவா? குண்டலா நீர்வீழ்ச்சி எங்க அப்படின்னா தெலுங்கானா. தலக்கோனா நீர்வீழ்ச்சி எங்க அப்படின்னா அது நமக்கு ஆந்திர பிரதேஷ். ஓகேவா? குண்டலா தெலுங்கானா, தலக்கோனா வந்து ஆந்திர பிரதேஷ், குஞ்சிக்கல் அப்படிங்கிறது கர்நாடகா. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ரெகுலரா வரக்கூடிய. சித்ரகூட் வந்து சத்தீஸ்கர். ஓகேவா? பிஷப் வாட்டர் ஃபால் வந்து மேகாலயா. இதெல்லாம் எக்ஸாம்ல ரெகுலரா கேட்கக்கூடியது. மீன்முட்டி வாட்டர் ஃபால்னா கேரளா. ஓகே, டன். ஓகே, லோத் வாட்டர் ஃபால்னா ஜார்க்கண்ட். அதுக்கடுத்து மணிப்பூர்ல வந்து கலோய். ஸோ என் வந்து சைலண்ட். ஸோ என் சைலண்டா ஜிஎஸ் நமக்கு எப்படி வருது, நலோயோ இல்லை கலோய் வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கலாம். கலாய் வாட்டர் ஃபால். ஓகேவா? எப்பவுமே வந்து ஒரு மாதிரி அங்க வந்து கலகலப்பாவே இருக்கும். ஏன்னா வந்து அங்க சண்டையா போயிட்டு இருக்கு மணிப்பூர்ல. ஸோ கலோய் அப்படிங்கிற வாட்டர் ஃபால் எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு மணிப்பூர்ல இருக்கு. அஸ்ஸாம்ல எப்படி வந்து கத்திலாங் அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி மணிப்பூர்ல வந்து கலாய் அப்படிங்கிறது தான் நமக்கு கலாய் வாட்டர் ஃபால் எங்க இருக்குன்னா மணிப்பூர்ல இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் மகாராஷ்டிரால ஒரு 3 வாட்டர் ஃபால் இருக்கு. கூனே, தபோசா, பாண்டவ்காட். கூனே, தபோசா, பாதவ்காட். ஓகேவா? ஸோ வந்து கூனே, தபோசா, பாண்டவ். நம்ம வந்து பாண்டவனி அப்படிங்கிற ஒன்று பார்த்துருப்போம். சத்தீஸ்கர்ல உள்ள டான்ஸ் அப்படின்னு பார்த்துருப்போம். அடுத்து கூனே, டபோசா. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த போயிடலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இவ்வளோத்துலேயே படிச்சா போதும். இன்னொரு வாட்டி வேணா ஒரு வாட்டி நம்ம அப்படியே ரிவிஷன்ல வருவோமா? ஸோ ரிவிஷன்ல வந்து ஸோ என்னங்கிறது ஒரு வாட்டி டப் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு மைண்ட்ல வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே போயிடலாம். முதல்ல தமிழ்நாடு, தாளையார். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்க, உங்களுக்கு ரிவிஷனாக இருக்குது. வீடியோ முடிஞ்சு போகும்போதே நம்ம இந்த இதை படிச்சு முடிச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் வீடியோனா அதுலேயே முடிச்சிடணும். தாளையார், கேத்ரின், ஒகேனக்கல், மங்கி எல்லாம் நம்ம ஊரு. அதுக்கடுத்து நம்ம பார்த்த மாதிரி ஆத்திரப்பள்ளி தெரியும். அதே மாதிரி அடையான்பாரா, சூச்சிப்பாரா, சார்பா, மீன்முட்டி இதெல்லாம் வந்து நமக்கு கேரளாவில் இருக்கக்கூடியது. கர்நாடகாவில் பார்த்தா முக்கியமானது குஞ்சிக்கல், அப்புறம் 3K, ஜோகு, சிவசமுத்திரா எல்லாம் நமக்கு கர்நாடகா. அதற்கு அடுத்து மத்திய பிரதேஷ்ல வந்து சேச்சை, கியட்டி, ராஜபரம்பரை, ராஜத் பிரபாத் அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து நுரானங் வாட்டர் ஃபால் வந்து அருணாச்சல் பிரதேஷ். அதுக்கு அடுத்து வந்து கோவால நம்ம பார்த்தோம் சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துல தூத் சாகர் வாட்டர் ஃபால் கோவா. அதுக்கு அடுத்து ஆந்திர பிரதேஷ்ல தலக்கோணம், திருப்பதியில இருக்கக்கூடியது
தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ். மேகாலயால பார்த்தோம் பி வச்சு பிஷப் பீடன், அப்புறம் வந்து நோ காலிக்கை அப்படிங்கிறது நமக்கு வந்து எங்க அப்படின்னா மேகாலயால உள்ளது. அதுக்கடுத்து ஒடிசால பாத்தீங்க அப்படின்னா அம்மகுண்டா, மணக்கடா, டியான், அப்புறம் வந்து தூதுமா ஊதுமா அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நமக்கு ஒடிசா. அதுக்கடுத்து அஸ்ஸாமில் வந்து கத்திஜா அல்லது கத்தி ஏதோ ஓகே. ஸோ கத்திலாங்ஸோ வாட்டர் ஃபால் நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா அஸ்ஸாமில் இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து சத்தீஸ்கரில் சித்திரக்கூட் இருக்கு. ஹிமாச்சலில் பழனி, பழனினாலே வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் ஓகே, திண்டுக்கல் பழனி இல்லை. ஸோ ஜார்க்கண்ட் வந்து லோத் வாட்டர் ஃபால்ஸ், மிசோரமில் பன்டுவாங் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. உத்தரப்பிரதேசில் தேவத்ரி, வாரணாசி கிட்ட, தெலுங்கானாவில் குண்டலா, ஸோ மணிப்பூரில் வந்து ஒரு மாதிரி கலகலகலன்னு இருக்கும் எங்கே அப்படின்னா மணிப்பூர். அதுக்கடுத்து மகாராஷ்டிராவில் கூனே, தபாசா, பாண்டவ்காட். ஸோ அவ்வளோதான். ஸோ வந்து முடிச்சிட்டோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் மக்களே Adda247 ஆப் இல்லையோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கண்டென்ட் நிறைய இருக்கும். உங்களுக்கு குவிஸ் இருக்கும், உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் குவிஸாக இருக்கலாம், ஜாப் அலர்ட்ஸ் நிறையவே இருக்கும். அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கை யூஸ் பண்ணி மறக்காமல் Adda247 ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மெகா பேக் யாராவது பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தீங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க் இருக்கும் ஓகேவா. உங்களுக்கு வந்து இப்போ அடுத்தது வந்து அந்த ஐபி அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோவுடைய ACIO எக்ஸாம்குள்ள பேக்கேஜ் கூட அதில் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். ஸோ Y859 கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. பேஜ் ஓப்பனா பைனோக்கில் வியூ ஆஃபர்ஸ் இருக்கும். வியூ ஆஃபர்ஸை கிளிக் பண்ணிட்டு Y859 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி அப்ளை கொடுத்து கண்டினியூ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ Y859 கோடை போட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ்நாடு மெகா பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ இதோட முடிவுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா, பிடிச்சிருந்தா பிடிக்கலையா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ்க்கு எல்லாரும் கரெக்டாக வந்துடுங்க. ஸோ மீண்டும் நாளை காலையில் 7 மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.